என்னதான் அடிக்கடி வீட்டில் ரவா கேசரி செஞ்சு சாப்பிட்டாலும் கல்யாண வீட்டில் சாப்பிட்டு வர ரவா கேசரியோட டேஸ்ட்டே தனி தான். அதை எப்படி கரெக்டான மெஷர்மெண்ட்ஸில் எப்படி அதே டேஸ்ட்டு கொண்டு வரதுன்னு பார்க்கலாம். 1/2 கப் நெய்யும் ரிஃபைண்ட் ஆயிலும் கலந்து சேர்த்துக்கிறேன். அதில் முந்திரி பருப்பையும் திராட்சையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம யூஸ்வலாக வீட்டில் செய்கிற கேசரிக்கு நெய் மட்டும் தான் சேர்ப்போம். ஆனால் கல்யாண வீட்டு கேசரியில் ரிஃபைண்ட் ஆயிலும் சேர்த்து தான் பண்ணுவாங்க. இப்போது அதே நெய்யிலேயே 1 கப் ரவை சேர்த்துக்கிறேன். இந்த கேசரியில் ரவையை வறுக்கிற பதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரவையை சரியாக வறுக்காமல் விட்டாலும் கேசரி நல்லா இருக்காது. அதே சமயம் ரொம்ப பொன்னிறமாகிற வரையும் வெயிட் பண்ண வேணாம். அதுக்கு முந்தின ஸ்டேஜ்லேயே இப்போது 1 கப் ரவை எடுத்திருந்தோம். அதுக்கு 1 கப் சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். இப்போது ரவை வெந்த பிறகு தான் சர்க்கரையை சேர்ப்போம். ஆனால் கல்யாண வீட்டு கேசரியில் ரவையோடையே சேர்த்து சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இது போல் செய்யும்போது அந்த டேஸ்ட்டும் டெக்ஸ்சரும் சூப்பராக இருக்கும். இது போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேப்பில் நான் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். 1 கப் ரவைக்கு 2.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். ரவையோட தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சமாக கேசரி பவுடரை தண்ணியில் கரைச்சி இது கூடவே சேர்த்துக்கிறேன். ஸ்வீட்டுங்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்த உடனே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நம்ம சேர்த்த ரவை நல்லா வெந்து தண்ணியும் ரவையும் ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனுக்கு வந்துருச்சு. இந்த டைமில் வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்து இதையும் நல்லா கலந்துக்கோங்க. கடைசியாக சூடு பண்ண ரிஃபைண்ட் ஆயிலை சேர்த்துக்கோங்க. இது போல் ரிஃபைண்ட் ஆயில் சேர்க்கும்போது நல்லா ஆறுன பிறகும் கூட கெட்டியாகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா அட்டகாசமான டேஸ்ட்டில் கல்யாண வீட்டு கேசரி செஞ்சிட்டோம். இதே மெத்தடில் இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக இதை பண்ணிடலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.